பேபிகார்ன் ஃப்ரை செய்யலாமா? இது செய்யறதுக்காக நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற பேபிகார்னை நீள்வாக்கில் 2 துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, சோள மாவு, கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதையெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு மேலாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேபிக்கான இது கூட சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான பேபிகார்ன் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.